ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து மாஸ்டர் கிராஃப்டில் ஸ்கை வேர்ல்டு எப்படி கட்டுறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நியூன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதுக்கப்புறம் கிரியேட்டிவ்னு ஒன்று இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கிரியேட் வேர்ல்டுன்னு உடனே போட்டுறாதீங்க. ஏதோ அட்வான்ஸ்டு இருக்குதுங்களா, அது போட்டோன்னு ஃப்ளாட் கேட்கும். இந்த ஃப்ளாட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கிரியேட் வேர்ல்டு போட்டுக்கோங்க. போட்டால் ஒரு நியூ வேர்ல்டு ரெடி ஆகிடும். இப்போ எப்படி ஸ்கை வேர்ல்டு கட்டுறதுன்னு நான் சொல்லி தரப்போகிறேன். இந்த மாதிரி பெரிய லாங்காக போட்டுக்கணும். அதுக்கப்புறம் டர்ட் இருக்குல்ல, இந்த டர்ட்டை அப்படியே ஃபுல்லாக போடணும். அதுக்கப்புறம் இங்கே ஒரு 3, இன்னும் ஒரு 3 இங்கே, அதுக்கப்புறம் இங்கேயும் 2, அதுக்கப்புறம் இங்கேயும் அதே மாதிரி 2 தடவை, அதே மாதிரி இங்கேயும் ஒரு 2 தடவை போட்டாச்சா. இப்போ இந்த பிளாக் எடுத்துட்டு டர்ட் போட்டுருணும். இப்படி இருக்குல்ல, அதுக்கு மேலே ஸ்டோன் போட்டுக்கணும். அப்போ தான் இது டர்ட் மாதிரி தெரியாது. ஸ்டோன் போட்டால் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு டிசைன் கூட நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ நம்மளுக்கு டிசைன் கிடச்சிருச்சு. இப்போ வந்து இந்த ஓஏகே பிளாக் எடுத்துக்கணும். இதை வந்து இங்கே போட்டுக்கணும். இதான் நடு சென்டரில் இப்படி வீடு கட்டணும். இந்த மாதிரி எட்ஜிலேயே டோர் போட்டுக்கோங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்புறம் இவ்வளோ ஹைட் போட்டுக்கலாம். இது பாருங்கள், இப்போ நம்மளுக்கு வீடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து உள்ளே போய்க்கணும். உள்ளே போய்ட்டு மேலே இந்த பிளாக்ஸ் எடுத்துக்கோங்க, மேலே அப்படியே கவர் பண்ணுங்க. இருட்டாயிடுச்சுன்னு கவலைப்படாதீங்க, அதே மெத்தட் தான். அந்த ஸ்கை ஹவுஸில் சொன்ன மாதிரி தான் 4 பக்கமும் டார்ச் போட்டுக்கணும். போட்டால் நம்மளுக்கு வெளிச்சம் வந்துடுமா. அதுக்கப்புறம் டோர் வந்து இதில் தான் இருக்கும். டோர் இங்கே இருக்குது. நீங்கள் வந்து இந்த டோரே போட்டுக்கோங்க. அயன் டோராக இருக்கும். அயன் டோர் மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும் நம்மளுக்கு. அப்புறம் அயன் டோர்னு சொல்லி உள்ளே வர முடியாது. ஏன் நான் இந்த இடத்தெல்லாம் விட்டுருக்கேன்னு தெரியுமா? பேக் சைடு எடுத்துக்கோங்க. இந்த பிளாக் எடுத்துக்கோங்க, கத்தி மாதிரி இருக்குல்ல, அதுக்குள்ளே போய்க்கோங்க. அப்புறம் இந்த ஃபென்டிஜி ஸ்டீல்னு ஒன்று இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்படி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டிங்கன்னா போர்ட்டல் ரெடி ஆகும். இப்போ இதை இங்கே இப்படி பண்ணி விட்டால் போர்ட்டல் ரெடி ஆகும். அதே மாதிரி தான் இங்கேயும். இதுவும் ஒரு மாதிரி டிசைன் தான். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி 3 பக்கமும் நம்ம போட்டுக்கணும். அதான் லாஸ்ட்டில் இப்படி போட்டுக்கணும். சரி
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.